வணக்கம். கூடுகளின் சார்பாக ஆகலாம் கலாம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில போட்டிகளை நடத்தி வருகிறோம். அதில் ஒன்று ஒரு நிலையான யோசனை புதிய கல்விக் கொள்கை பற்றி உங்கள் கருத்து. இது ஆசிரியர்களுக்காக மட்டும் ஒருங்கிணைக்கப்பட்ட போட்டி. இதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு புதிய கல்விக் கொள்கை சமூக முன்னேற்றத்திற்கான புதுமை கல்வி. இதற்கான பரிசு விவரங்கள் இங்கே சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கான விதிமுறைகள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் தலைப்பின் கீழ் ஏதேனும் ஒன்றிற்கு 20 நிமிடம் உங்கள் கருத்தை பதிவு செய்ய வேண்டும். வித் பவர்பாயிண்ட் பிரசன்டேஷன். நீங்கள் கொடுக்கும் யோசனை புதியதாக இருக்க வேண்டும். மாணவர்கள் மத்தியிலும் கல்வி முறையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் விதமாக இருக்க வேண்டும். உங்களின் படைப்பை இணையதளம் மூலம் மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கான இணைப்பு இங்கே சேர்க்கப்பட்டுள்ளது. போட்டி தொடங்கும் நாள் முடியும் நாள் இங்கே சேர்க்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொருவரும் ரூ. 25 நுழைவு கட்டணமாக செலுத்த வேண்டும். நடுவர் தீர்ப்பே இறுதியானது. உங்கள் படைப்பு உங்களுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நிராகரிக்கப்படும். தேவை என்றால் நடுவர்கள் மூலம் உங்கள் படைப்பின் பற்றி கேள்விகள் கோரப்படும். நன்றி, வணக்கம்.